ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேபிசி சமையல். இன்றைக்கி நம்ம ஃபுல் க்ரீன் கிரில் சிக்கன் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஈஸியான ஃபுல் க்ரீன் கிரில் சிக்கன் செஞ்சிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே க்ரீன் சிக்கன் செஞ்சுருப்போம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், வீடியோ கடைசிலையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த கிரில் சிக்கன் வந்து சூப்பராக ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணலாம். வீக்கெண்டை சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம் வாங்க. நான் வந்து ஃபுல் சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். லேயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் வந்து கரெக்டாக வந்து 1.5 கிலோ இருந்துச்சு. பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோன்ட்டு. இந்த லெக் பீஸில், இந்த பிரெஸ்ட் பீஸ்லலாம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக கட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு உப்பு உரப்பு உள்ள வரைக்கும் இறங்கி நல்லா சாஃப்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபோர்க்கு வச்சு நம்ம கட் பண்ணாத இடத்துல நல்லா வந்து குத்தி விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது சிக்கன் நல்லா சாஃப்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனோட நெஞ்சு பகுதியில் வந்து நிறைய சதை இருக்கிறதுனால சீக்கிரம் வந்து உப்பு உரப்பு இறங்கிடும். ஆனால் பின்பக்கம் வந்து எலும்புகள் தான் இருக்கும், அதனால் உப்பு உரப்பு இறங்காது. அதனால் ஈவனாக ஃபோர்க் வச்சு எல்லா இடமும் நல்லா குத்தி விட்டுருவோம். நீங்கள் எந்தளவுக்கு சிக்கனை வந்து குத்தி விட்டு கட் பண்ணி வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த லெக் பீஸில் தான் நல்லா குத்தி விட்டுருவோம். இது வந்து எலும்புகள் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம குத்திடலாம். நம்ம சதை மட்டும் இருக்கும் போது சீக்கிரமாக வந்து உப்பு உரப்பு உள்ள வரைக்கும் இறங்கிடும். எலும்புகள் மட்டும் இருக்கும் போது உப்பு உரப்பு வந்து உள்ள வரைக்கும் இறங்காது. நம்ம இந்தளவுக்கு நல்லா குத்தி விட்டுடலாம். இப்போ நம்ம சிக்கனை பரட்டி போட்டுடலாம். பின்பக்கம் முதுகு சைடில் நல்லா குத்தி விட்டுடலாம். நீங்கள் வந்து ஃபுல் சிக்கனையும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இல்லைனா வந்து ஒரு 2 லெக் பீஸ் மட்டும், இல்லைனா ஒரு பிரெஸ்ட் பீஸ் மட்டும் வச்சு இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கால் சைடில் நல்லா குத்தி விட்டுருவோம். இப்போ ஃபோர்க் வச்சு நல்லா குத்திட்டோம். அந்த சிக்கனுக்கு மேலே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் வந்து சிக்கனில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, லெமன் ஜூஸ் 3மே சிக்கனோட நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த லேயருக்குள்ளே நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். நம்ம வந்து இந்த மாதிரி கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சும் போது உப்பு உரப்பு நல்லா உள்ள வரைக்கும் இறங்கும். சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்ட் ஆகாது. ஏன்னா வந்து ஃபுல் சிக்கன்றதுனால வந்து உப்பு உரப்பு உள்ள வரைக்கும் இறங்காது. மேலே மட்டும் தான் உப்பு உரப்பு இருக்கும், உள்ளே வந்து உப்பு உரப்பு இறங்காது. அந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது உப்பு உரப்பு உள்ள வரைக்கும் இருக்கும், அந்த எலும்பு வரைக்கும் உப்பு உரப்பு இருக்கும். அந்த மாதிரி சாப்பிடும் போது சிக்கன், கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன்லாம் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பின்பக்கம் பரட்டி போட்டு பின்னாடி நல்லா தேய்ச்சி விட்டுருவோம். நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க இடத்துக்குள்ளெல்லாம் நல்லா தேய்ச்சிருவோம். நம்ம வந்து ஃபோர்க் வச்சு நல்லா குத்தி விட்டுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சுருக்கும் போதும் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஃபோர்க் வச்சு குத்துன இடத்துக்குள்ளெல்லாம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ், உப்பு எல்லாமே நல்லா இறங்கும். இப்போ நம்ம எல்லா இடமே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம். நல்லா உள்ளெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுருவோம். இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு 1/2 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 15 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து இன்னும் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா இன்னும் 5 பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லை காரம் வந்து கம்மியாக சேர்த்துப்பீங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் மட்டும் அரைக்க முடியாது, நான் காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். 2 பேட்ச் அல்லது 3 பேட்சாக போட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இது கூடவே ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். 1 இன்ச் அளவு இஞ்சியை தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்.
நல்லா பட்டு போல் சாஃப்டாக அரைக்கணும். ரொம்ப துருதுருன்னு இருந்துச்சுன்னா சிக்கனில் வந்து ஒட்டாது. நம்ம அதை வேக வைக்கும் போது மசாலா தனியாக சிக்கன் தனியாக வந்துடும். அதனால் வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவு பக்குவத்தில் இருக்கணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே சிக்கனில் வந்து உப்பு போட்டு தான் விரசி வச்சுருக்கோம். இப்போ வந்து கெட்டியான தயிரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். இல்லை கெட்டியாக இல்லை உங்கள்கிட்ட தண்ணியாக தான் தயிர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபில்டர் ஒரு அரைப்பு வச்சு நீங்கள் வந்து அந்த தயிரை ஊற்றி நல்லா வடிகட்டி வச்சுருங்க. அந்த எக்ஸ்ட்ரான வாட்டர் எல்லாமே கீழே இறங்கிடும். அந்த கெட்டியான தயிர் மட்டும் மேலே நிற்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மட்டும் தான் அரைச்சி போட்டிருக்கோம். இந்த மாதிரி மெத்தடில் செய்யும் போது சிக்கனில் வந்து மசாலா வந்து ஒட்டாது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கடலை மாவும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து 1/2 ஸ்பூன் போல் நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து அரைக்கிறதுக்காக மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப வந்து தண்ணி ஆயிடக்கூடாது. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுனாலும் சிக்கனில் வந்து ஒட்டாது. நம்ம ரெடி பண்ணும் போது மசாலா வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைஞ்சிருக்கணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து ஃபுல் சிக்கன் எடுத்துருக்கனால கொஞ்சம் வந்து லிக்யூடாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பிரெஸ்ட் பீஸோ லெக் பீஸ் மட்டும் எடுக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. ஃபுல் சிக்கனுக்கு ரொம்ப மசாலா கெட்டியாக இருந்துச்சுன்னா உள்ள வரைக்கும் இறங்காது. அதனால் இந்த அளவு பக்குவத்தில் வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் வந்து 1/2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் தண்ணிலாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது. எந்தளவுக்கு தண்ணி ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே சேர்க்கல. தண்ணி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவோட சேர்த்துடலாம். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணிட வேணால் அதோட ஊற்றிடலாம். ஏன்னா தண்ணியில் தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் ஜூஸ், அந்த உப்பு எல்லாமே இறங்கியிருக்கும். அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதிலே ஊற்றிடலாம். இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் உப்பு உரப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சிக்கனுக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல் சிக்கனையும் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து இப்போ நல்லா சிக்கன் ஃபுல்லாக அந்த மசாலாவை கோட் பண்ணிடலாம். எல்லா இடமே ஈவனாக நல்லா கோட் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கோட் பண்ணிடலாம். இந்த மசாலா இந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் மசாலா வந்து உள்ள வரைக்கும் இறங்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா வந்து பிரிஞ்சு வந்துடும். மசாலா தனியாக சிக்கன் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த லெக் பீஸ்லாம் நல்லா இது பண்ணி விட்டுடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்க இந்த லேயருக்குள்ளே நல்லா அப்ளை பண்ணணும். உள்ளெல்லாம் நல்லா அப்ளை பண்ணணும். பாருங்கள் சிக்கன் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. பின்னாடி திருப்பி போட்டுடலாம். முதுகு பக்கத்துலேயும் நல்லா மசாலா வந்து ஈவனாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்க லேயருக்குள்ளெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் அல்லது தட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக வச்சுருங்க. இல்லைன்னா வந்து ஒரு 5 மணி நேரமாவது கம்ப்ளீட்டாக நீங்கள் ஊற வைக்கணும். நீங்கள் அதுக்கு குறைஞ்சி ஊற வைக்கும் போது உப்புரப்பு இறங்காது. மேலே மட்டும் தான் உப்புரப்பு இறங்கியிருக்கும். உள்ளே வந்து அப்படியே பச்சையாக இருக்கும். உப்புரப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கும். அவிச்ச கறி மாதிரி இருக்கும். நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கிறேன். இப்போ வந்து ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. பார்ப்போம். பாருங்கள் நல்லா தண்ணியாக ஊறி வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா தனியாக தெரியுது. இப்போ நம்ம அந்த மசாலாவை மறுபடியும் நல்லா கோட் பண்ணிப்போம். நம்ம வந்து சிக்கனில் எல்லா இடமும் படுற மாதிரி ஈவனாக நல்லா மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இருக்கிற எக்ஸ்ட்ரா மசாலாவை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். அந்த உள்ளே நிறைய மசாலா இருக்குது. அது எல்லாமே எடுத்துடலாம். அந்த மாதிரி இருக்கும்போது மசாலா மட்டும் தான் கறியும், சிக்கன் வந்து வேகாது. பாருங்கள் நல்லாவே ஊறி இருக்குது. நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். உப்பு உரப்பு உள்ள வரைக்கும் இருக்கும். அந்த எலும்பு வரைக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து உள்ளக்க சேர்த்துடலாம். இந்த சிக்கன் சேர்த்துட்டேன். காலை வந்து கட்டி வச்சுருக்கேன். பாருங்கள் எக்ஸ்ட்ரா இருந்த மசாலா எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுக்கும்போது தான் வந்து கரியாமல் வரும். பாருங்கள் ஒரு சைடு நல்லாவே வந்து அந்த தண்ணி கொழுப்பாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆகிருக்கு. நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. ஸ்மெல் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாலே போதும். நீங்கள் எண்ணெய் தான் சேர்க்கணும்னு இல்லை, பட்டரும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டுடலாம். எல்லா சைடுமே ஈவனாக குக் ஆகணும். அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது எல்லா இடமே ஈவனாக குக் ஆகணும். சைடில் பின்னாடி எல்லா சைடும் ஈவனாக குக் ஆகணும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு 2 சைடும். இப்போ நம்ம க்ரில் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு க்ரில் பேனில் நம்ம ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். அதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா சுட்டுடுங்க. பாருங்கள், 2 சைடு நல்லா சுட்டு எடுத்துருக்கோம். சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்து வச்சிடலாம். நம்ம க்ரீன் கிரில் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக க்ரில் ஆகி வந்திருக்கு. சிக்கன் ஃபுல்லாக நல்லா குக் ஆகிருக்கு. பார்த்தாலே தெரியும், சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நான் வந்து க்ரீன் கிரில் சிக்கனுக்கு க்ரீன் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஈஸியான கிரில் சிக்கன் செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிரில் சிக்கன் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், செம்ம சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. இதோட நம்ம க்ரீன் சட்னியோட டிப் பண்ணி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.